ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னாக்கா சின்சான் தமிழில் எப்படி ஏற்றுறது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபயாஸ் தமிழ் டூன்னு அடிங்க, இல்லை ஃபயாஸ் தமிழ் அடித்தா கூட அந்த வெப்சைட் வந்துடும். ஃபயாஸ் தமிழ் டூன்னு போய்க்குங்க. இதெல்லாம் சின்சான், குங்ஃபூ பாண்டா 3, அண்ணா டைல்ஸ் தமிழ், பாகுபலி தி லாஸ்ட் லெஜண்ட், ஜாக்கி சான் அப்படின்னு கிட் வெர்சஸ் கேட், இந்த ஆறு கொடுத்துருவாங்க. சின்சான் வந்து உங்களுக்காக எடுத்து காட்டுற ஒரு எபிசோட்ஸாக உங்களுக்காக 3வது எடுத்துகிறேன். டவுன்லோட் போட்டோன்னு வீடியோ ஃபைன் ஒரு வெப் பேஜுக்கு உங்களுக்கு கொண்டு போகும். 22 MB தான் சீசன் 3. டவுன்லோட் கொடுத்தீங்கன்னாக்கா 2 செகண்ட்ஸில் டவுன்லோட் ஆகிடும். வெயிட் பண்ணுங்கள்.